राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे हरे कृष्ण। हरे कृष्ण हरे माता कृष्ण जी। माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा, हरि बोल। हरे कृष्णा, शिवगामी माता जी, उषा माता जी, उमापति हरे श्री कृष्ण माता माता जी। जी। हरे कृष्णा, प्रणाम प्रणाम राजेश्वरी माता माता जी। जी। हरे हरे कृष्ण माता जी। कृष्णा, हरे प्रणाम। कृष्ण माता जी। हरे हरे कृष्ण कृष्णा, हरि बोल। நல்லபடியா நம்ம இப்போ 14th சாப்டர் நம்ம பார்க்கலாம் பகவானோட அனுகிரகத்துல. நேற்றுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் 14th சாப்டர் குணத்திரை விபாக யோகம். அதான் நம்ம பார்க்குறோம். குணங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிடலாம். உஷா மாதாஜி ஆஃபர் பண்ணுறீங்களா? பண்றேன் மாதாஜி. ஆஃபர் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாஹயா சஸ்விர் உத்மலீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சிதாவிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபாதாந்திஹம் வந்தேஹம் ஸ்ரீ குரு श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांसाय स श्रीरूपं शाक्रजातं सह घन रघुनाथान्विदं तं ज जीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सह गण ललित श्री विशाखान् विदांस च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगद्पदे गोपेश गोपिका गान्धा राधा गान्धा नमोस्तुते दप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाजा कल्पतरुक्षये सकृपा सिन्धुभ्य एव च परिदानां पावेनेभ्य वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मणे देवाय को ब्रह्मणे हिदाय स जगद् हिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदात्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरत्विषे नमः। गुरुवे गौरचान्द्राय राधिहाय तदालये कृष्णाय कृष्णा भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः श्री ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय पूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्राचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மதஜி, ஹரி போல். நல்லபடியா நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம் பகவானோட அனுகிரகத்துல. ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு, பகவானுக்கு மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம 14th சாப்டர் நம்ம பார்க்கலாம். குணங்கள் பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் குணங்களோட ஆத்மா சம்மந்தப்படுறதுனால தான் பிறப்பிறப்பு சுழற்சி கர்ம பலன் நம்மளுக்கு கிடைக்குது. அதனால நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கோம், அந்த கர்ம பலனை தொலைக்கிறதுக்காக. இதுதான் இல்லையா நம்ம இந்த ஜட உலகத்தில் ஏன் இருக்கோம் அப்படின்னா இதுதான் காரணம். குணங்களோடு சம்மந்தப்பட்டு செயல்கள் செய்யறதுனால நல்ல செயல்கள் செஞ்சாலும் அதுக்கு பலன் உண்டு, கெட்ட செயல் செஞ்சாலும் அதுக்கு பலன் உண்டு. அந்த பலனை அனுபவிக்கிறதுக்காக பிறப்பிறப்பு சுழற்சி இப்படியே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த அத்தியாயத்தில். அப்போ இதில் வந்து நம்ம வந்து இலக்கு என்ன அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? சத்துவகுணத்தில் இருக்காங்க உடலை விடும்போது அப்படின்னா அவங்க வந்து உயர் கிரகங்களுக்கு போவாங்க. சரிங்களா? நிறைய வாழ்க்கையில் நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சு அவங்க வந்து உடலை விடுறாங்க அப்படின்னும் போது உயர் கிரகங்கள் சொர்க்கம் அந்த மாதிரி போவாங்க. அதே ரஜகுணத்தில் இருக்கிறவங்க பூலோகத்திலே மறுபடியும் பிறப்பு. அதே தமோகுணத்தில் இருக்கிறவங்க தாழ்ந்த பிறவியில் பிறப்பாங்க. நரகத்துக்கு போயிட்டு தண்டனைகள்லாம் அனுபவிச்சதுக்கப்புறம் தாழ்ந்த பிறவி. இவங்களோட செயல்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா தூய்மையாக இருக்கும். சாத்விக குணத்தில் உள்ளவங்களது. ராஜச குணத்தில் உள்ளவங்களது துன்பம் இருக்கும். ஆசைனாலே துன்பம் தான். சரியா? ஒரே மீனிங். ஆசைக்கு ஒரு மீனிங் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா துன்பம். ஏன்னா நிரந்தரம் இல்லாதது மேலே ஆசைப்படும் போது என்ன ஆகிடும், நமக்கு அது தக்க வச்சுக்கிறதுல முடியாமல் போயிடும். அதனால துன்பம் தான் மிச்சமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க தமோகுணம் இருக்கிறவங்களோட செயல்கள்லாம் முட்டாள்தனமாக இருக்கும். தர்மம் இல்லாமல் அதர்மமான விஷயங்கள்ல இருக்கும். விளைவு என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து உண்மை ஞானம். சரிங்களா? இந்த சாத்விக குணத்தில் இருக்கிறவங்களுக்கு ஞானம் நல்லபடியாக கெயின் ஆகும் அந்த சத்துவகுணத்தில் இருக்கிறதுனால. அதர்மம் தர்மம்லாம் தெரியும், என்ன செய்யணும் எல்லாம் இவங்களுக்கு நல்லபடியாக தெரியும். இந்த குணத்திலேருந்து என்ன பண்ண முடியும், மேலுலகங்கள் இது சாரி சுத்த சத்துவகுணத்துக்கு அவங்களால போக முடியும் ஈஸியாக. அதுக்கப்புறம் ரஜகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு பேராசை அதான் விளைவாக இருக்கும். சரிங்களா? நிறைய ஆசை, எண்ணற்ற ஆசைகள். இவங்களுக்கு இந்த மயக்கம் அதுதான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம் தமோ குணத்தில். சரிங்களா? இதுதான் நம்ம நேற்றுக்கு பார்த்தது. நமக்கு இப்போ 2 வழி இருக்குது, நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். குணங்களோட சம்மந்தப்பட்ட செயல்கள் செஞ்சு கர்ம பலன் அனுபவிக்கிறதா இல்லை பக்தி பண்ணி பகவானை அடையிறதா அப்படின்றது. இது பாகவத்திலேயும் ஒரு ஸ்லோகம் இருக்குது. வாழ்வில் எல்லா நன்மைகளையும் தரத்தக்க மனித உடல் கிடைப்பதற்கு மிக அரிதாக இருப்பினும் இயற்கையின் விதிப்படி தானாக கிடைக்கப் பெறுகிறது. இந்த மனித உடலை ஆன்மீக குருவை மாலுமியாகவும் முழுமுதற் கடவுளின் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். இவையெல்லாம் சாதகமான விஷயங்களையும் வைத்து பார்க்கும்போது சம்சார சாகரத்தை கடக்க மனித வாழ்வை பயன்படுத்தாத ஒரு மானுடன் அவனது ஆன்மாவை கொல்பவனாக கருதப்படுகிறான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ மனித பிறவி அப்படின்றது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு மனித பிறவி அப்படின்றது கிடைக்காது. சரிங்களா? ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அந்த மனித பிறவியில் நமக்கு வந்துட்டு எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆன்மீக குரு அப்படின்றவங்க நமக்கு இருக்கணும். அவங்க தான் நம்மளுக்கு வழிகாட்ட முடியும். நம்மளோட இலக்கு என்ன அப்படின்றத அவங்க தான் நமக்கு வழிகாட்டுவாங்க. அதுக்கப்புறம் பகவானோட உபதேசங்கள். சரிங்களா? ஏன்னா ஒரு படகு நல்லபடியாக போகணுன்னாலும் காற்று அதுவும் அவசியம் இல்லையா? அது சாதகமாக இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப சிரமம். ஸோ அந்த வகையில் பகவானோட உபதேசங்கள் இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல முறையில் குருவை ஸ்வீகரித்து பக்தி பாதையில் பகவானோட கைடன்ஸில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் பகவத்கீதையோட உபதேசத்தின்படி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். நம்ம இந்த ஹியூமன் லைஃப்பை வச்சு நம்ம என்ன பண்ணணும், இது நாள் வரைக்கும் எவ்வளோ சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நம்ம பண்ணிட்டோம் இல்லையா? நிறைய அனாதி காலத்துலேருந்து நம்ம பண்ண ஒரு நல்ல வேலை என்னென்னா சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான். ஸோ அதனால் நம்ம நிறைய பலன் வேறு சுமேருமலை அளவுக்கு பலன். சரிங்களா? தீர்க்கவே முடியாது அந்த அளவுக்கு.
ஆனால் அது எல்லாத்தையும் நம்மளால மனித பிறவியில் இந்த மாதிரி குருவோட கைடன்ஸில் பக்தி பண்ணும்போது பகவானின் உபதேசத்தின்படி நம்ம வாழ்க்கையை வாழும்போது நம்மளால அந்த கஷ்டமான கர்ம பலனையும் ஓவர் கம் பண்ணி பகவானை அடைய முடியும். சரிங்களா? அதனால் இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. பகவத்கீதை நம்மளுக்கு கிடைக்கிறதோ இல்லை பானஃபைட் பரம்பராலேருந்து குரு நமக்கு கிடைக்கிறதோ சரிங்களா? ஆம், எல்லாமே நமக்கு வந்துட்டு ரொம்ப அது மனித பிறவி எல்லாமே ரொம்ப உயர்ந்தது. ஸோ நம்ம நல்லபடியாக இதெல்லாம் ஸ்வீகரித்து பக்தி பண்ணி இந்த பிறவியில் நம்ம பகவானை அடைஞ்சிடணும், பக்தி மார்க்கத்துக்கு வந்துடணும். அதுதான் நம்மளோட வாழ்க்கையோட ஒரே குறிக்கோளாக இருக்கணும். சரிங்களா? இல்லைன்னா ஆத்மாவை கொல்பவனாக கருதப்படுகிறான் அப்படின்னு பாகவத்தில் நமக்கு சொல்கிறாங்க. இறப்பு என்பது துன்பங்களின் முடிவல்ல, அது இந்த பயணத்திலிருந்து அடுத்த பயணத்தை தொடர்வதே அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இறப்புன்றது ஏதோ அப்படியே இந்த ஒரு வாழ்க்கையை விட்டு அப்படியே இது பண்ணுறதில்ல. என்னென்னா இன்னொரு லைஃப் நம்ம தேடி போகிறோம். சரிங்களா? ஆனால் இறைவனின் திருநாட்டிற்கு செல்லுவது அதுதான் நமக்கு வந்து நல்ல விஷயம். சரிங்களா? நம்ம செய்கிற ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பாக அதை தான் நம்ம பண்ணணும். இந்த ஹியூமன் லைஃப்பில் அதுவும் இவ்வளோ தூரம் எல்லாம் பகவத்கீதை படிக்கிறோம், பானஃபைட் பரம்பரையில் குரு இருக்காங்க, மந்திரம் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும்? அதுவும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சத்சங் பெங்களூர் இஸ்கானில் சரிங்களா? ஸோ அதனால் நல்லா தக்க வச்சுக்கிட்டு நம்ம பக்தி பண்ணி இறைவனோட திருநாட்டை நம்ம சென்றடையணும். இப்போ நம்ம என்ன ஸ்லோகம்னா 14.14 ஸ்லோகம் இங்கே இருக்கு. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா? இல்லையா? சரி, ஓகே. குமுதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? மாதாஜி நான் வாசிக்கிறேன். வாசிங்க மாதாஜி. ஹரே எனக்கு கிருஷ்ணா. கிளியரா அது அந்த ஸ்லோகம் கிளியரா கிடைக்கல. இதோ இங்க யதா சத் ம். யதா சத்வே பிரவருத்தே து பிரளயம் யாதி தேஹப்ருத் ததோத்தமலிதாம் லோகானமலான் பிரத்யத்யதே. சத்வ குணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா டெஸ்டினேஷன், அதுதான் இந்த ஸ்லோகத்தில் பார்க்க போகிறோம். சத்துவகுணத்தில் நல்ல வாழ்ந்து அதில் உடலை விடுறவங்க உயர்லோகத்துக்கு போகிறாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் பார்ப்போம். அதே மாதிரி ராஜச தாமச குணத்தில் இருக்கிறவங்க, ராஜச குணத்தில் உள்ளவங்க இந்த பூலோகத்துலேயும் மறுபடியும் பிறவி எடுப்பாங்க. தாமச குணத்தில் உள்ளவங்க கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த மிருக இனத்துலேருந்து சரிங்களா தாழ்ந்த இனத்துலேருந்து அவங்க பிறப்பாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதுதான் பிரம்மலோகம் மற்றும் சொர்க்கலோகத்தை அடைதல் மனிதனாவே மறுபடியும் சரிங்களா இந்த பூலோகத்திலே மறுபடியும் அவங்களுக்கு பிறவி, அதே தமோ குணத்தில் உள்ளவங்களுக்கு மிருக வாழ்வு அப்படின்றது. ஸோ எந்த குணத்துலேருந்து செயல்கள் செஞ்சாலும் நம்மளுக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சி மட்டும் முடியாது. அதான் சரிங்களா? அப்போ 14.16 ஸ்லோகத்தில் புண்ணிய செல்லின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும் தமோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றன அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த சார்ட்டில் செயல்கள் எப்படி இருக்கும்? தூய்மையாக இருக்கும் சாத்விக குணத்தில், ராஜச குணத்தில் இருக்கிறது துன்பம் நிறைஞ்சதாக இருக்கும், தமோ குணத்தில் இருக்கிறது முட்டாள்தனத்தோடு இருக்கும் அப்படின்றத பார்த்தோமா? ஸோ அதுக்கான ஸ்லோகம் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அதாவது சாத்விக குணத்தில் உள்ளது தூய்மையாக இருக்கும். ரஜோகுணத்தில் இருக்கிறது துக்கத்தில் இருக்கும், ஏன்னா நிறைய எண்ணற்ற ஆசைகள், அதனால் அவங்களுக்கு பயம், ஏக்கம், கவலை இதெல்லாம் நிறைய இருக்கும், அமைதி இருக்காது. தமோ குணத்தில் இருக்கிறவங்க அதர்மம் செய்வாங்க இல்லையா? அதனால் அது வந்துட்டு ரொம்ப முட்டாள்தனமான ஒரு செயல்களாக இருக்கும். அதில் 17 ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா சாத்விக குணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகிறது, ராஜச குணத்திலேருந்து பேராசை விருத்தி ஆகிறது. யாரெல்லாம் சாத்விக குணத்தில் இருக்காங்களோ அவங்க ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க நல்லா. சரிங்களா? அதனால் அவங்களுக்கு எல்லாமே நல்லா தெளிவாக தெரியும். ஆனால் ராஜச குணத்தில் இருக்கிறவங்களுக்கு பேராசை, நிறைய ஆசைகள். சரிங்களா? அதுதான் அது அவங்களோட இயல்பாக நம்ம பார்க்குறோம். மேலும் தமோகுணத்தில் இருக்கிறவங்க கிட்ட இந்த முட்டாள்தனம், பிரேமை, சரிங்களா, மயக்கம் இதெல்லாம் அந்தந்த குணத்துல விருத்தி ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசாக ஜகன்ய குண விருத்திஸ்தா
அதோ கச்சந்தி தாமசாகம். சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். சாத்விக குணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? மேல் லோகத்துக்கு அவங்க போவாங்க. சரிங்களா? நல்ல விஷயங்கள்லாம் செய்யறதுனால. ராஜச குணத்தில் உள்ளவங்க பூலோகத்திலேயும் மறுபடியும் பிறப்பெடுப்பாங்க. தாமச குணத்தில் உள்ளவங்க வெறுக்கத்தக்கதான இந்த செயல்களை செய்கிறவங்க நரகலோகத்தில் போய் தண்டனைகள் அனுபவிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாங்க? கீழ் நோக்கி சென்றுட்டு மறுபடியும் அவங்க தாழ்ந்த பிறவிலேருந்து அவங்களுக்கு பிறவி கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம 3 குணம் பற்றி பார்த்துட்ருக்கோம். எந்தெந்த குணத்தில் என்னென்ன செயல்கள் செஞ்சால் என்னென்ன கர்மாக்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துட்ருக்கோம். 3 குணத்துலேருந்தும் செயல்கள் பண்ணாலும் நம்மளுக்கு கண்டிப்பாக என்ன தான் கிடைக்கும்? பிறப்பிறப்பு சுழற்சி தான் கிடைக்கும். சரிங்களா? அதனால் இந்த 3 குணத்தில் இருக்கிறத விட நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியாக பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? 3 குணங்களில் செயல்படுதல். அதுதான் இது வரைக்கும் பார்த்தது அப்படியே சம்மரைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இன்பம், திருப்தி, ஞானம், உயர்வு இவற்றின் தொடர்பு. சரிங்களா? இன்பமாக இருப்பாங்க, திருப்தியோடு இருப்பாங்க, ஞான திருப்தி பண்ணியிருப்பாங்க, உயர்ந்த லோக்கத்துக்கு போவாங்க. உடலில் எல்லா கதவுகளும் ஞானத்தில் பிரகாசிக்கும் போது பாப விலைகளிலிருந்து ஒருவர் விடுவிக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? நல்ல நல்ல செயல்கள் செய்யும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் இல்லையா? நல்லா அப்பாடா இன்னைக்கு நல்லா யாகம் பண்ணோம், பூஜை பண்ணோம், புனஸ்காரம் பண்ணோம், சேரிட்டி பண்ணோம், அப்படியே ரொம்ப எப்படி இருக்கும்? ஒரு பிரகாசமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலை. சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர்லோக்கங்களை அடைகின்றான் அப்படின்னு பார்க்குறோம். இவங்களாம் எங்கே போவாங்க? இந்த மாதிரி நல்ல நல்ல செயல்கள்லாம் நிறைய வாழ்க்கையில் பண்ணுறதுனால சாதுக்கள்லாம் வசிக்கிற உயர்லோக்கம். அது சாத்விக குணத்தில் உள்ளவங்க. அது சொர்க்கத்திலேருந்து மகரலோகம், தப்பலோகம், மேலுலகங்கள்லாம் இருக்கு இல்லையா? அது வரைக்கும் போவாங்க. தூய்மையானதாக இருக்கும், ஞானத்தை விருத்தி பண்ணக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். ராஜச குணத்தில் உள்ளவங்களோடதெல்லாம் எப்படி இது வரைக்கும் பார்த்தோம்? என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னா பலநோக்கு செயல்கள், பற்றுதல், ஆசை மற்றும் இதெல்லாம் இருக்கும். சரிங்களா? பற்றுதல் இதெல்லாம் இருக்கும், ஆசைகள்லாம் இருக்கும். அதாவது செயல்களில் பற்றுதலோடு செய்வாங்க, ஆசைகள் அதிகமாக இருக்கும், பற்றுதலும் அதிகமாக இருக்கும். கட்டுப்பாடற்ற ஆசைகள். சரிங்களா? அவங்களால அவங்களோட ஆசைகளை கட்டுப்படுத்தவே முடியாது, நிறையாவும் இருக்கும். பெரும் பற்றுதல், அதுலேருந்து அவங்களால விலகவே முடியாது. துரியோதன் தான் நம்ம எக்ஸாம்பிளாக பார்த்தோம். பலநோக்கு செயல்கள் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். மறுபடியும் பூலோகத்திலே அவங்களுக்கு பிறப்பு கிடைக்குது அப்படின்றத பார்க்குறோம். விளைவு என்னன்னா துக்கம் எப்பயும். சரிங்களா? எப்பயும் அந்த ஒரு கால்குலேட்டிவா நம்ம ஆசைகள்லாம் எப்படி அடையிறது? அதுவும் டெம்பரவரியான ஆசை வேற இல்லையா? அதனால அப்படி இருப்பாங்க. துக்கத்தோட பேராசை. மறுபடியும் பூலோகத்திலே அவங்களுக்கு பிறவி கிடைக்கும். தமோகுணத்தில் இருக்கிறவங்க அதர்மமாக செஞ்சு கீழ் நோக்கி பயணம் பண்ணி மறுபடியும் தாழ்ந்த பிரிவிலேருந்து வருவாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இதை தான் நம்ம இப்போ இது வரைக்கும் பார்த்தது இது ஒரு சார்ட்டாக போட்டிருக்காங்க. குணங்களை தாண்டி செல்லுதல், அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? குணங்களை தாண்டியவங்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்? அவங்களோட நடத்தை எப்படி இருக்கும்? எப்படி தாண்டுவது? ஏன்னா இந்த 3 குணத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு மேலுலகம், கீழுலகம், பூலோகம் இதில் தான் நம்ம இருக்கோம். அப்போ இந்த குணங்கள்லேருந்து நம்ம விலகி இருக்கணும். அதுதான் நம்ம இந்த சாப்டர் ஆரம்பத்திலே பகவான் என்ன சொன்னாங்க? இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் முனிவர்கள்லாம் அவங்க அந்த ஆத்ம நிலையை அடைஞ்சு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோமா? ஸோ அந்த வகையில் ஆத்ம நிலையில் இருக்கணும், இந்த குணங்களை தாண்டி இருக்கணும். அப்போ அவங்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்? நடத்தை எப்படி இருக்கும்? எப்படி தாண்டுறது? கண்டிப்பாக இல்லையா? ஏன்னா 3 குணத்தில் இருந்தாலும் பிறப்பிறப்பு சுழற்சி. அப்போ நம்ம பிறப்பிறப்பு சுழற்சி வேணும்னா நம்ம இதுலேருந்து வெளியில் வரணும். அதுக்கு நம்மளுக்கு வழி தெரியணும். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நடுநிலையானவர் இந்த இன்பம், துன்பம் இந்த விஷயங்கள்ல டுயாலிட்டிஸ்ல எல்லாம் நடுநிலையில் இருப்பாங்க. சரிங்களா? சமநிலையில் இருப்பவர் தூண்டுதல்களை பொருட்படுத்த மாட்டார். இந்த குணத்தினால ஏற்படுற இந்த தாக்கம்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அதுக்கெல்லாம். இன்பம் வந்தாலும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, துன்பம் வந்தாலும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏக்கம் இருக்காது அவங்ககிட்டேருந்து. பொறாமை அதெல்லாம் அவங்ககிட்ட இருக்காது. சரிங்களா? சமநிலையில் இருக்கிறது. நாம் உடல் என நினைத்தால் இவை எதுவும் வராது. சரி, நம்ம ஆத்மான்னு நினைச்சோன்னா தான் இந்த விஷயங்கள் எதுவும் நம்மக்கிட்ட வராது. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து
உடல்னு நினைச்சோன்னா இந்த தாக்கம் எல்லாம் நம்ம கிட்ட வரும். எது? இந்த நடுநிலையில நம்மளால இருக்க முடியாது. பாட்லி பிளாட்ஃபார்ம்ல இல்லைங்களா? ஆத்மா நினைச்சோன்னா நம்ம எப்பயுமே சமநிலையில இருக்க முடியும். தாக்கங்கள் எதுவும் நம்மள பாதிக்காது. நம்மிடம் இல்லாததை எண்ணி நாம் ஏங்குவது வரப்போகாத ஒரு எதிர்காலத்திற்காக தற்போதைய சந்தோஷத்தை பறித்து விடுகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? கண்டிப்பா. நம்மகிட்ட ஆரம்பத்துலேருந்து பகவத்கீதையில ஒரு விஷயம் நம்ம லேர்ன் பண்றது என்ன அப்படின்னா, பகவான் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் மெயின்டெனர், சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் அப்படின்றத பார்க்குறோம் இல்லைங்களா? எல்லாமே பகவானோடது தான். நம்மளோடது எதுவும் கிடையாது. நம்ம சரீரத்தை முதற்கொண்டு நம்மளே பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் தான். அப்ப எல்லாமே பகவான்து தான் இல்லைங்களா? அப்ப இது நிறைய ஆசைகளை வச்சுட்டு அதெல்லாம் அடையணும் அப்படின்னு ஏக்கம்லாம் வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற சந்தோஷத்தை அது பறிச்சிடும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆசைப்படுறவங்களாம் அப்படிதான் இருப்பாங்க இல்லையா? நம்ம கௌரவர்களை பார்க்குறோம். எப்படி இருக்காங்க? எண்ணற்ற ஆசைகள் இருக்காங்க. ஹாப்பியா இருக்காங்களா? அப்படின்னா இல்ல. இல்லையா? எப்பயும் வந்து என்னன்னா, ஏதாவது ஒரு பிளான் பண்ணி, எப்படியாவது பாண்டவர்கள்ட்டேருந்து எல்லாத்தையும் எப்படி நம்ம வாங்கலாம்? அவங்கள எப்படி நம்ம வந்துட்டு ஹஸ்தினாபுரத்துலேருந்து விலக்கிடலாம்? இந்த மாரி தான் அவங்களோட எண்ணங்கள்லாம் இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்ப அந்த சந்தோஷம் அப்படின்றது வந்துட்டு இல்லாம போயிடுது. எல்லா சூழ்நிலையிலும் உறுதியாக உள்ளார். புகழோ, பழியோ சமமா இருக்கிறது. மானமோ, அவமானமோ, இன்பமோ, துன்பமோ, விரும்பியது, விரும்பாதது எல்லாத்துலயும் வந்து அவங்க வந்து சமமா பார்ப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். எப்ப? சரீரம் சார்ந்த விஷயத்துல இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து இந்த புகழ், பழி அப்புறம் வந்து மானம், அவமானம்லாம் தெரியும். ஆத்மானும் போது நமக்கு இதெல்லாம் சமம் தான் இல்லைங்களா? மண்ணோ, கல்லோ, பொன்னோ, நண்பனோ, எதிரியோ. இப்ப ஆத்ம நிலையில பார்த்தோம்னா, நம்மளுக்கு மண்ணு, கல்லு, பொண்ணு வித்தியாசம் இருக்குமா? கிடையாது. சரீரத்திலேருந்து பார்த்தோம்னா, கண்டிப்பா தெரியும். ஆ பொன் விலை உயர்ந்தது, கல்லும் மண்ணும் விலை கம்மி அப்படின்றத நம்மளுக்கு பார்ப்போம். இல்லைங்களா? ஆனா ஆத்மால பார்க்கும்போது எல்லாமே சமம். நண்பன், எதிரி கிடையாது. ஏன்னா ஆத்மாவா நம்ம பார்த்தோம்னா எல்லாருமே சச்சிதானந்த ஸ்வரூபம், பகவானோட டிவோட்டீஸ். எல்லார்கிட்டயும் பகவான் இருக்காங்க. ஆனா பாட்லி பிளாட்ஃபார்ம்ல பார்த்தோம்னா, நண்பன், விரோதி அந்த வித்தியாசம்லாம் வரும். மனம் போன போக்கில் எப்பொழுதும் நடப்பதில்லை. எப்பயுமே பகவான்கிட்ட பற்றுதலோட, பக்தியில உறுதியா இருப்பாங்க. சரிங்களா? மனதுல என்ன தோணுதோ அந்த ஆசைகள்லாம் அடையணும், இல்ல மனசுக்கு தோணுன மாரி அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழ மாட்டாங்க. வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல நல்லபடியா வாழ்வாங்கன்றத பார்க்குறோம். 14.19 ஸ்லோகம். உஷா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 19 அத்தியாயம் 14 ஸ்லோகம் 19. நாண்யம் குணேபிய கர்தாராம் யதா திருஷ்டானுபஷ்யதி குணேபியஷ்ய பரம் வேதி மத் பாவம் சோ அதக்ஷக்தி அதக்ஷதி. எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதனையும் பரம புருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதனையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ எல்லா செயல்களிலும் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் சரி, சரிங்களா? நம்ம நிறைய செயல்கள் செய்வோம். அதில் எந்த செயல் நம்ம செஞ்சாலும் இயற்கை குணங்களை தாண்டி வேற இருக்காது. இந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல ஒரு செயல் அந்த செயல் வந்துடும். சரிங்களா? நம்ம எவ்வளோ அழகாக பகவத்கீதை படிக்கலாம், நம்ம கேட்டகரைஸ் பண்ணிட முடியுது பாருங்க. எவ்வளோ பேர் இருக்கோம், எவ்வளோ செயல்கள் பண்ணுறோம் இல்லைங்களா? ஆனால் கரெக்டாக கேட்டகரைஸ் பண்ணிடுறாங்க. சாத்விக குணத்துலேருந்து செயல்கள், ராஜச குணத்துலேருந்து செயல்கள், தாமச குணத்துலேருந்து செயல்கள் அப்படின்னு. இந்த 3 தாண்டி வேற சரீரம் சார்ந்த விஷயங்கள் கிடையாது. அப்ப சரீரம் சார்ந்த விஷயங்கள் எது இருந்தாலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு கிடையாது. சரிங்களா? இயற்கை குணங்கள் தான் கர்த்தா. அத நம்ம பார்க்குறோம். பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். பகவான் எப்படிப்பட்டவங்க? இந்த குணங்களுக்கு கீழே கிடையாது. குணங்களுக்கு அப்பாற்பட்டு தெய்வீகமான நிலையில மேல உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க. சரிங்களா? இந்த பிக்சர்ல நம்ம பார்க்குறோம். பகவான் இந்த முக்குணங்களால கண்ட்ரோல் பண்ணப்பட்டு இருக்காங்களான்னா இல்ல. அவங்க தெய்வீகமான நிலையில இந்த குணங்கள அவங்க அவங்க மேற்பார்வையில அவங்க இயக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்களா? அதாவது மாயாசக்தி மூலியமா. இத வந்து யாரு நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க ஆன்மீக இயற்கை அடைகின்றார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா?
ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த 3 குணம் அப்படின்றது தான் எல்லா செயல்களும் வந்துடுது. அப்போ இந்த 3 குணத்தையும் நம்ம விடணும். அப்போ என்ன பண்ணணும்? அப்போ ஏன்னா எந்த செயல் செஞ்சாலும் இந்த 3 குணத்துல வந்துரும். என்ன பண்ணா இந்த 3 குணத்துல நம்ம சிக்க மாட்டோம்? அப்படின்னா, நம்ம பகவானுக்கான பக்தி செயல்ல ஈடுபடும்போது இந்த 3 குணத்துல அந்த செயல்கள் வராது. சரிங்களா? அதனால நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சிய கடக்கணும் அப்படின்னா, பக்தி செயல்கள் செய்யணும். பகவானுக்கு பக்தி பண்ணணும். அப்படி இல்லாம இந்த 3 குணத்துல செயல்கள் பண்ணோம்னா, கர்மா ஒரு செயலுக்கும் கர்மா உண்டு. அத நம்ம அனுபவிக்கிறதுக்காக பிறப்பிறப்பு சுழற்சியில வந்துருவோம். சரிங்களா? ஸோ இதான் நம்ம பார்க்கறது. அதனால யார் இத புரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா பகவானுக்கு பக்தி பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. ஆத்ம நிலையிலேருந்து பகவானுக்கு பக்தி பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. குணங்கள் கிட்ட அவங்க எக்ஸ்போஸ் ஆக மாட்டாங்க. சரிங்களா? அதுதான் முனிவர்கள்லாம் பண்றாங்க. மெட்டீரியல் விஷயத்துலேருந்து விலகி என்ன பண்றாங்க, முழுக்க பக்தி மார்க்கத்துல தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா குணங்கள் என்ன பண்ணுது, நம்மள பந்தப்படுத்துது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அந்த ஞானத்த தான் நம்ம இந்த 14த் சாப்டர்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? உடல் முக்குணங்களால் வழங்கப்பட்டது. சரீரம் நம்மளுக்கு எந்த சக்தியால கிடைக்குது? மாயா சக்தியினால. இல்லைங்களா? மகா தத்துவா மாயா சக்தியினால. அச்சித் விஷயம் தானே! அப்போ இந்த ஜட இயற்கையினால் நம்மளுக்கு கிடைக்குது. செயல் வந்து முக்குணங்களால் வழிநடத்தப்படுகிறது. உடலே முக்குணங்களால கிடைக்குது. அதாவது இந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜினால. அது மாரி அத யார் தான் வழிநடத்துறா குணத்த? 3 குணங்கள் தான் வழிநடத்துது. சரிங்களா? அப்ப இலக்கு முக்குணங்களால் உறுதி செய்யப்படுகிறது. வழிநடத்தும்போது இலக்கும் என்ன ஆகுது? முக்குணங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு இலக்கு கிடைக்குது. ம். ஆத்மா இவைகளிலிருந்து தனித்து நிற்பவன். இதெல்லாம் சரீரம் சார்ந்த விஷயம். அது ஆத்மா எப்படிப்பட்டது? இதுல சம்பந்தமே கிடையாது. ஏன்னா நேத்தி 13வது அத்தியாயத்துல நம்ம அதான் பார்த்தோம். சரீரத்துக்குள்ளார ஆத்மா இருக்கும். ஆனா, எப்படி ஆகாயம் எதுலயும் படாம தனித்து இருக்கோ, அது மாரி இந்த சரீரத்துக்குள்ளார ஆத்மா இருந்தாலும், இந்த சரீரத்தோட பற்றுதல் இல்லாம இருக்கும். சரிங்களா? தனித்து இருக்கும். பரமபுருஷன் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். பகவானும் இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்காங்க. அப்ப இது மாரி நம்ம தெரியும்போது, நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்ம விடுதலை அடைகிறோம். சரிங்களா? ஸோ இதுதான். இதுதான் அந்த ஞானம் அப்படின்றது. முக்தி அளிக்கும் ஞானம். சாப்டர் இந்த சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த ஆம், விளக்கம் இதுதான். ம். சரீரம் சார்ந்த விஷயம் எல்லாமே சரீரம் சார்ந்த செயல். அதோட பலன் எல்லாமே முக்குணங்களால செய்யப்படுது. ஆத்மா தனித்து இருக்கு. சரிங்களா? பகவான் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்காங்க. அப்ப ஆத்மா என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். அப்ப இந்த உடல்லேருந்து நம்மளுக்கு பிறப்பிறப்பு சூழலிலிருந்து விடுதலை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். குமுதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? சொல்றேங்க மாதாஜி. வாசிக்கிறீங்களா மாதாஜி? 14.20 ஸ்லோகம் வாசிச்சு கொடுத்துருங்க. வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குணானே நேதா நதித்ய த்ரீன் தேகி தேகச முத் பவாந்த் ஜன்மம் ருத்ரு ஜராது ஹைர்வி முக்தோ அமிர்த அமிர்த மஸ்துனே உடலை உடல் அமிர்தஸ்த மஸ்னுதே உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 ஞான குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஹரி ஹரே போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப உடலை உடையவன் ஆத்மாக்கள் நம்பலாம். நம்மளுக்கு அந்த இது சரீரம் இருக்கா? சரீரத்தினால என்னென்னலாம் பண்றோம்? சரீரம் ஜட விஷயத்தால் நம்மளுக்கு கிடைக்குது. முக்குணங்கள். அதோட தாக்கத்துல நம்ம செயல்கள்லாம் செய்றோம். அப்ப அதுக்கான டெஸ்டினிய நம்ம அடையிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோமா? அப்ப அந்த வகையில நம்மளுக்கு சரீரம், உடல் அப்படின்றது இருக்கு. ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்தும் உயர்வு பெற நம்ம வந்து முயலணும். சரிங்களா? நம்ம வந்து அதுலேருந்து வெளியில வரதுக்கு முயற்சி பண்ணணும். ம். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த ஜன்ம, மிருத்யு, ஜரா, வியாதி அப்படின்னு இருக்கு இல்லையா? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். இதுலேருந்து நம்ம இதெல்லாம் துன்பங்கள் நமக்கு. பிறப்புன்றது துன்பம். அம்மாவோட வயித்துல 9 மாதங்கள் நம்ம என்ன பண்றோம்? இருட்டு சாக்கு பையில இருக்கிற மாரி இருக்கிறோம். இல்லைங்களா? சாக்கு பையில கட்டி வச்சிருந்தா எப்படி இருக்கும்? நம்மளால ஒரு 2 நிமிஷம் அப்படி இருக்க முடியுமா?
சாக்கு பையில கட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா முடியாது. ஆனா அம்மாவோட கருவுல நம்ம என்ன பண்றோம், அந்த இருட்டுல இருக்கும் 9 மந்த்ஸ். அதுலயும் ரொம்ப காரமா சாப்பிட்டாலோ இல்லைன்னா வந்துட்டு வேற ஏதாவது சூடா சாப்பிட்டாலோ அது பாதிக்கும். அதுவும் இல்லாம இந்த இதுல கிருமிகள் எல்லாமும் இருக்கும் இல்லையா, அதெல்லாமும் கடிக்கும். ஸோ இப்படிதான் அப்போ நம்மளால அங்கேருந்து வெளியில வரணும்னு ஆசைப்படுவோம், ஆனா வர முடியாது. ரொம்ப சிரமமானது வந்து பிறப்பு அப்படின்றதும், அது மாதிரி வெளியில வர்றதும் சிரமம். அதுக்கப்புறம் முதுமை கேட்கவே வேண்டாம். எல்லா துன்பங்களையும் அப்படியே குடுக்கும். அதே மாரி நோயும் குடுக்கும். இல்லைங்களா? முதுமைன்றது நம்ம யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாரி ஆயிடும். ஏன்னா உடல்ல வலிமை போயிடும். அப்ப நம்ம யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாரி ஆயிடும். அதே மாதிரி இப்ப நோய் வந்தாலும் சொல்லவே வேணாம். வேதனை தான். இறப்புன்றது நெறைய தேள்லாம் ஒண்ணா சேர்ந்து கடிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு வேதனைய குடுக்கும். பக்தி பண்ணாம இறந்தோம்னா. சரிங்களா? அது இல்லாம இதெல்லாம் பிறப்பு, முதுமை நோயா? அதுக்கப்புறம் இறப்புகள்லேருந்து பிறப்பு வரைக்கும் நம்ம என்ன பண்ணா, மேல போயிட்டு மேகங்களுக்கு நடுவுல வெயிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி டிராவல் வேற பண்ணுவோம். எங்க போவோம்? சொர்க்கம் அதெல்லாம் போய் பார்ப்போம். இல்ல நரகம் அதெல்லாம் போய் பார்ப்போம். கர்ம பலன பொறுத்து. சொர்க்கம் போற அளவுக்கு பண்ணியிருந்தோம்னா சொர்க்கம் போய் பார்ப்போம். இல்லன்னா போக மாட்டோம். அதுமாரி நெறைய பாவங்கள்லாம் பண்ணியிருந்தோம்னா நரகத்த போய் பார்ப்போம். அப்படி பாவம் பண்ணல நரகத்துக்கும் போமாட்டோம். கர்ம பலனை பொறுத்து. ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல இதெல்லாம் நம்ப போயிட்டு திருப்பி என்ன பண்ணுவோம்? இந்த மேகக்கூட்டங்கள்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எதுக்கு? அடுத்த சரீரம் வேணும் நமக்கு. ம். அவ்வளோ ஈஸியா கிடைக்காது. ஏன்னா நம்ம கர்மாவ பொறுத்து, நம்ம சுபாவத்த பொறுத்து நமக்கு என்ன வேணும்? அந்த சரீரம்ன்றது வேணும். அப்ப மேகக்கூட்டங்களுக்கு நடுவுல சூக்ஷ்ம சரீரத்தோட வெயிட் பண்ணுவோம். அப்ப ஆத்மா ஆக்டிவா இருக்கும். மனம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் இருக்கும். ஆனா, என்ஜாய் பண்றதுக்கு சரீரம் இருக்காது. எது இந்த அ ஸ்தூல சரீரம் இருக்காது. இல்லைங்களா? ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்து எனக்கு எப்ப பிறவி கிடைக்கும்? எப்ப எனக்கு ஒரு சரீரம் கிடைக்கும்? அப்படின்னு. அப்ப நம்மளோட அந்த கர்மாவ பொறுத்து மழை மேகங்களோட கலந்து கீழ அப்படியே நம்ம வருவோம். சரிங்களா? அப்ப இந்த தாவரங்கள் அதுலலாம் அப்படியே மிக்ஸ் ஆயிடும். ஆத்மாக்கள்லாம். அத வந்து உணவா எடுத்துக்கும்போது, இப்போ ஒரு ஆடு பிறவி கிடைக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா, சரிங்களா? நம்மளோட கர்மாப்படி ஒரு ம் கோட்டா பிறக்கணும்னா, அந்த கோட் வந்து அந்த புல்லெல்லாம் சாப்பிடும். அப்ப அதோட வயித்துக்குள்ளார போயிட்டு, அதுக்கப்புறம் ஒரு கோட்டா பிறவி கிடைக்கும். அதே ஒரு ஹியூமன் சரீரம் நமக்கு கிடைக்கணும்னு இருந்ததுன்னா, மனிதர்கள் உணவு எடுக்கும்போது உள்ளார போயிட்டு, நம்ம மனித பிறவி நம்மளுக்கு சரீரம் அப்படின்றது கிடைக்கும். இதுவுமே என்னன்னா, உடனே அப்படியே அடுத்து, அடுத்து அப்படியெல்லாம் நடக்காது. நம்ப கர்மா பொறுத்து, சுபாவத்த பொறுத்து, சரிங்களா? ஆசைய பொறுத்து, நமக்கு இந்த சரீரம்லாம் கிடைக்கும். ஸோ, அப்போ வெயிட் பண்றது அப்படின்றது இன்னும் சிரமம். சரிங்களா? அதுவும் நரகம் போற பாதைன்றது வைத்தாரணி ரிவர் வேற கிராஸ் பண்ணி போணும். அந்த ரிவர் வேற ரொம்ப அசுத்தமா இருக்கும். சரிங்களா? இப்ப நம்மள வந்துட்டு ஒரு அ சொல்லுவாங்கல்ல, கூவம் நதி. அத வந்து கடந்து போகணும். எந்த இதுவும் இல்ல நமக்கு. பாலம் கிடையாது, போட்டு கிடையாது. நீந்தி தான் போணும் அப்டின்னா எப்படி இருக்கும்? சிரமமா இருக்கும்ல. அத விட மோசமா நமக்கு வந்து வைத்தாரணி ரிவர் அப்படின்றத கிராஸ் பண்ணி அங்க போணும். அதுக்கு நம்ம கோதானம் பண்ணோம்னா, அந்த பசு அங்க வெயிட் பண்ணுமா, அது வால புடிச்சு கடக்கலாமா. சரிங்களா? இந்த மாரி விஷயம்லாம் இருக்கு. அதனால நம்ம என்ன நெனச்சுட்டு இருக்கோம் அப்டின்னா, பிறப்பு சృష్டில இருந்துக்கலாம். அப்படின்னு நெனச்சோம்னா, கண்டிப்பா அதுலேருந்து நம்ப அந்த எண்ணத்துலேருந்து வெளில வந்துரணும். சரிங்களா? ஏன்னா வந்து அது ரொம்ப சிரமமானது. ம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, விடுதலை பண்ணிக்கணும் நம்பள. நம்ம கட்டுண்டு இருக்கோம். இதுல நம்மள விடுதலை பண்ணி, பக்தி மார்க்கத்துல நம்ப வரணும். அப்படின்றது தான். அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நம்ம விடுதலை ஆக முடியும். அப்ப கிருஷ்ணவனோடு பக்தி தொண்டு செய்வதால் பக்தர் இந்த ஜட உலகில் உள்ள இருந்தாலும் ஆத் ஆன்மீக ஞானத்தில் முன்னேறுவதால் ஜட இயற்கையின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட முடியும். இதான் ஒரே பாதை முக்குணங்கள்லேருந்து வெளில வரத்துக்கு. சரிங்களா? பக்தி செய்யணும் நம்ம பகவானுக்கு. இந்த ஜட உடல்ல இருந்துக்கிட்டே நம்ம பக்தி அப்படின்றத பண்ணும்போது நம்ம ஜட இயற்கையின் ஆதிக்கத்துல நம்ம வெளியில வர முடியும். இப்ப அர்ஜுனன் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்ப இந்த முக்குணங்கள கடந்தவங்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்? அவங்களோட நடத்தை எப்படி இருக்கும்? அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. இயற்கை குணங்களிலிருந்து அவங்க எப்படி உயர்வு பெறுவாங்க? அப்படின்றத
கேட்குறாங்க. சரிங்களா? அறிகுறிகள் ஏற்கனவே நம்ம வந்து ஸ்தித பிரக்ஞை அப்படின்னு செகண்ட் சாப்டர்ல பார்த்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரி. இங்கே கேட்குறாங்க. முக்குணங்களை கடந்தவன் தன்மைகள். இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறி அறிகுறிகள் யாவை? நடத்தை எப்படி இருக்கும்? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? இந்த மாதிரி 3 கொஷின் நமக்காக அர்ஜுனர் கேட்குறாங்க. சரிங்களா? இதுதான் அந்த ஸ்லோகம். 22லேருந்து 25 வரைக்கும் இருக்கும். அதில் என்ன டிரான்ஸ்லேஷன் நம்ம பார்க்கலாம். பகவான் சொல்கிறாங்க. அர்ஜுன் என்ன கேட்டிருக்காங்க? குணங்களோட சம்மந்தப்படாமல் இருக்கிறவங்க இந்த ஜட உலகத்தில் இருக்கும்போதே, இந்த சரீரத்தில் ஜட சரீரத்தில் இருக்கும்போதே குணங்கள்லேருந்து விடுபட்டு இருக்கிறவங்களோட அடையாளம் எப்படி இருக்கும்? அப்போ பகவான் இங்க சொல்கிறாங்க. சரிங்களா? பிரகாசம். பிரகாசம் எப்போ வரும்? சாத்விக குணத்தில் இருக்கும்போது வரும். நல்ல நல்ல செயல்கள் வரும்போது செய்யும்போது ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்ல, அப்போ அந்த பிரகாசம். பற்றுதல் எப்போ இருக்கும்? ராஜச குணம். மயக்கம் எப்போ வரும்? தாமச குணம். ஆகியவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனும். சரிங்களா? அவை மறைந்திருக்கும்போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும். அப்புறம் என்ன? எந்த குணத்தோட தாக்கம் நம்ம கிட்ட இருந்தாலும் நல்லா நம்ம வந்து இப்போ சேரிட்டி பண்ணியிருக்கோம், ஹாப்பியாக இருக்கும்போது அந்த ஹாப்பினஸை நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடாது. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணமஸ்து. சரிங்களா? பகவானே உன்னோட இதில் கைடன்ஸில் நான் இதை பண்ணியிருக்கேன், இந்த பலனை நான் உனக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஹாப்பினஸ்ஸை ஏற்றுக்கக்கூடாது. சரிங்களா? அது மாதிரி பற்றுதல் ஆசைகள் அதெல்லாம் இல்லாமல், அதாவது என்னென்னா ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது வரும். அதாவது எப்படின்னா, இந்த கடல் அலை வந்துட்டு நிறுத்த முடியுமானா முடியாது இல்லையா? அது மாதிரி இந்த பற்றுதல், பிரகாசம், மயக்கம் இதெல்லாம் அந்த குணத்தோட தாக்கமாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணாமல் நம்ம இருக்கணும். சரிங்களா? அது தனியாக நம்ம பக்தி பண்ணாமன்னா நம்மளால முடியாது. பக்தியில் இருக்கும்போது இதெல்லாம் நம்மளால ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு நல்லா சேரிட்டி பண்ணுறோம், பகவத்கீதை புக்காக சேரிட்டி பண்ணுறோம். அப்போ அது என்ன ஆகுது? கிருஷ்ண செயலில் வந்துடுது இல்லைங்களா? ஆசைப்படுறோம், நல்லா சேவா பண்ணணும்னு ஆசைப்பட்டு கிருஷ்ணாவுக்கு நல்லா நம்ம வைஷ்ணவர்களுக்கும் சேவா பண்ணுறோம் பற்றுதலோட. அப்போ அது என்ன ஆகும்? நமக்கு கர்ம பலன் தராது இல்லைங்களா? மயக்கம் அப்படின்றது வராது கிருஷ்ண பக்தியில். தமோ குணம்ன்றது வராது. ஓகே. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணால் பக்தி மார்க்கத்தில் நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் நம்ம பண்ணணும். இயற்கை குணங்களிலிருந்து விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக, சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும். சரிங்களா? சஞ்சலம்லாம் இல்லாமல் நடுநிலையில், அதான் இன்பம் துன்பம் இதுக்கெல்லாம் சமமாக பார்க்கறது. குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும். நம்ம 13 சாப்டர்லையும் பார்த்தோம்ல, சரீரமே செயல்படுது, ஆத்மா செயல்படலை அப்படின்னு நம்ம பார்த்தோமா? அது கூட நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோமே. ஒரு விஷயம் இருக்கு, குலோப் ஜாமுன் இருக்கு, மனம் ஆசைப்படுது, புத்தி வந்து அதை எப்படி நம்ம சாப்பிடலாம் அப்படின்றத யோசிக்கும். ஒன்று வீட்டில் செய்யலாம், இல்லைன்னா வெளியில் போய் கடையில் வாங்கி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு புத்தி வந்து நம்மளை கைட் பண்ணும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? நம்ம புலன்களை வச்சு அந்த சுவைக்க ஆரம்பிப்போம். குலோப் ஜாமுன் ஆத்மாவுக்கு உடலுக்கா? ஆத்மாவுக்கா? இல்லை, உடலுக்கு இல்லைங்களா? அப்போ உடல் தானே செயல்படுது, மனம் ஆசைப்படுது, புத்தி அதை அடையிறதுக்கு கைட் பண்ணுது. நான் அப்படின்ற முறையில் அதை நம்ம செய்கிறோம். பால் சீகோல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், சென்சஸ் என்ஜாய் பண்ணுது. சரீரம் தான் செய்தே தவிர ஆத்மா செய்தானா? இல்லை. நிறைய வெல்த் சேர்த்து வைக்கிறோம். சரீரத்துக்கு ஆத்மாக்கா? சரீரத்துக்கு இல்லைங்களா? எது நம்ம யோசிச்சாலும் ஆத்மாவுக்காக நம்ம செய்யறது பக்தி மட்டும்தான். பக்தி இல்லாத எந்த செயல் செஞ்சாலும் சரீரத்துக்கு தான் நம்ம செய்வோம். சரிங்களா? ஃபால் செய்களும் சரி விஷயமா தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம எப்பயுமே இந்த ஆத்ம நிலையில நம்ம இருக்கணும். அதுதான். சரிங்களா? குணங்களே செயல்படுகின்றன அப்படின்னு நம்ம வந்து அதை ரொம்ப அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. தன்னில் நிலை பெற்று, ஆத்ம நிலையில நிலை பெற்று இன்ப துன்பத்தை சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும். ஆத்ம நிலையில் நம்ம இருந்தோம்னா என்ன பண்ணுவோம்? மண், பொன் எல்லாமே சமம் இல்லைங்களா? ஸோ அந்த நிலையில். அதுக்கப்புறம் பிரியமானவற்றில் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும். சரிங்களா? திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் இதில் சமநிலையில் இருக்கிறவங்களும், அதாவது எல்லாத்துலேயும் சமநிலை. சரிங்களா? இந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்க குணங்களை கடந்தவர்கள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஓகேவா? இதுதான் நம்ம இங்கே
தெரிஞ்சுக்கிறது. இதை தான் நம்ம இங்கே பிக்சர்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 26 ஸ்லோகம். உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா? குமுதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரே நிமிஷம் மாதாஜி. ம். Since ம். so மாம்சயோ வபிச்சாரேன. சிரமமா இருக்குன்னா வேண்டாம் மாதாஜி, இது மட்டும் வாசிச்சு கொடுங்க. okay டிரான்ஸ்லேஷன். மாதாஜி. ஒரே நிமிஷம் மாதாஜி, எனக்கு ஸ்கிரீன் ஸ்மால் ஆயிடுச்சு. சரி சரி சரி, பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வேணா வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கிறீங்களா? சரி. குமுதா மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. மாம்சா மாம்சா அவ்யபிரச்சாரணே பக்த யோகேன ஸ்வேதா சா குணான் மதித்ய ஸ்வேதா. கரெக்டா மாதாஜி? கரெக்ட் வாசிங்க. சா குணான் மதித்யாய்தான் பரகம் பூயாய கல்பதே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரணமான பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ஆக்சுவலா இப்ப நீங்க எல்லாம் பக்தி சாஸ்திரம் படிச்சுங்க, இது மெமரைஸ் பண்ணணும் இந்த ஸ்லோகம். ராஜேஸ்வரி மாதாஜி ஹரி போல். எந்த சூழ்நிலையும் தவறாமல், இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? நம்ம பக்தி அப்படின்றது நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்ல பண்ணிக்கலாம். டைம் இருந்தா பண்ணலாம், இல்ல பிடிச்சதுன்னா பண்ணலாம் அப்படின்லாம் இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் யார் ஈடுபடுறாங்களோ பகவான் சொல்றாங்க. சரிங்களா? அவங்களுக்கு பக்தி தொண்டில் எந்த சூழ்நிலையிலும் தவறாம யார் ஈடுபடுறாங்களோ ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம இந்த முக்குணங்கள்லேருந்து வெளியில் வரணும், பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம வெளியில் வரணும்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா பகவானுக்கு நம்ம பக்தி சேவையில் ஈடுபடணும். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்? இந்த குணங்கள் நம்மளை தாக்காது. கிருஷ்ண பக்தி தொண்டில் மட்டும் ஈடுபடுதல், எந்த சூழ்நிலையும் தவறாமல். அதுதான் நம்மளுக்கு லைஃப் லெசன். 14.27 ஸ்லோகம். குமுதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம மனோகி பிரதிஷ்டா ஹம்ரு தஸ்யாவ்யஸ்ய சாஸ்வதஸ்ய தர்மஸ்ய சுக சுயகாந்தியஸ்ய ச. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரமே நான். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இப்போ பிரம்மன் நிலை அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்த்தோமா, ஆத்ம நிலை அப்படின்றது. சரிங்களா? இப்போ இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க, இந்த பிரம்மன் அப்படின்ற அந்த நிலை இருக்குல்ல, அது எப்படிப்பட்டது அப்படின்னா மரணமற்றது, அழிவற்றது, நித்தியமானது, எல்லாம் ஒண்ணுதான். அப்படின்னா என்ன? நித்தியம், அழிவற்றது, முடிவுன்றதே கிடையாது. அதான் இறுதி இன்பத்தின் தர்மமும் அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. சரிங்களா? அதாவது நம்ம 3 காட் ரிலேஷன் பார்த்துருப்போம். பிரம்மன், பரமாத்மா, பகவான் அப்படின்னு, பிரம்ம ஜோதி அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த அருவ பிரம்மத்தின் ஆதாரம் நானே அப்படின்றத பகவான் சொல்றாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு வெளிச்சம் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு சோர்ஸ் இருக்கும். இப்போ லைட்டு இல்லைங்களா? லைட் இருக்கும், அதுலேருந்து பல்பு, அதுலேருந்து வெளிச்சம் வரும். விளக்கு இருக்கும், அதுலேருந்து வெளிச்சம் வரும். இல்லைன்னா சூரியன் இருக்கும், வெளிச்சம் வரும். சந்திரன் நட்சத்திரம் இருக்கும், அதுலேருந்து வெளிச்சம் வரும். அப்போ அந்த வெளிச்சத்துக்கு ஆதாரமாக சூரியனை பார்க்கலாம், சந்திரனை பார்க்கலாம், விளக்கு பார்க்கலாம் இல்லைங்களா? அது மாதிரி அருவ பிரம்மன் பகவானோட அந்த தேஜஸ், அதோட ஆதாரம் யார்? பகவான் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக அந்த ஸ்லோகத்தில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அருவ பிரம்மன் எப்படிப்பட்டது? எப்பயும் உள்ளது, நித்தியமானது. சரிங்களா? இன்பத்தின் ஆதாரம் அது. அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். அதாவது இந்த முக்குணங்கள் அப்படின்றது இல்லாமல் பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நம்மளை விடுவிச்சு வெளியில் கொண்டு நம்ம ஆத்ம நிலையில் பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும். அதுதான் நம்ம இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்த்துருக்கோம். பகவானோட நிகரத்தில் 14th சாப்டர் நம்ம நல்லபடியாக பார்த்துட்டோம். அடுத்தது 15th சாப்டர், அது புருஷோத்தம யோகம். அதுதான் நம்ம பார்க்கணும். நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்து பையவச்ச
पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत